අවුරුද්දකට ප්‍රථමයෙන් ஒரு வருடத்துக்கு முன்பதாய் එක වෛරස් එකක් ගැන අනාවැකිය ප්‍රකාශ කරලා තිබුණා. ஒரு வைரஸை குறித்து நான் தீர்க்க தரிசனமாய் உரைத்திருந்தேன். දැන් ඔබට දන්නවා අපි කොරෝනා කියන වෛරස් එකට මුහුණ දුන්නා. நாங்கள் කොරෝනා என்றதான ஒரு வைரஸுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். ඒ වගේ දැන් මෑතකදී ඔබ ආරංචි වුණා ඔය චයිනාවලින් තව අලුත් වෛරස් එකක් ආවා කියලා. இப்போ நீங்க சமீபத்தில் நீங்க கேள்விப்பட்டீங்க சைனால இன்னொரு வைரஸ் வந்தது. මේවා නෙවෙයි. ඊට වඩා භයානක වෛරස් එකක් මේ ලෝකෙ පැතිරෙන්න. இதை விட பயங்கரமான ஒரு வைரஸ் உலகத்தில் பரவ ஆரம்பிக்கும். ඒ වෛරස් එක බොහෝ තැන්වලට පැතිරෙනවා. அந்த வைரஸ் அநேக ஸ்தானங்கள்ல பரவும். ඒ කාලේ ලඟ වුණා. அந்த காலங்கள் ரொம்ப நெருங்கி விட்டது. නැවතත් ලොක්ඩවුන් එකක් එනවා. மீண்டுமாய் ஒரு லாக்டவுன் வரும். නැවතත් ලොක්ඩවුන් එකක් එනවා. மீண்டும் ஒரு லாக்டவுன் கடந்து வரும். ඔබ සූදානම්ව සිටින්න. நீங்கள் ஆயத்தமாய் இருங்க. යාඥාවෙන් සිටින්න. ஜெபத்துல இருங்க. දෙවියන් වහන්සේ අනුකම්පාවෙන් තොරව. ஆண்டவர் மனம் இறங்க வேண்டும். හalleluya. ஹalleluya. වෛරස් කියන්නේ මනුෂ්‍යයන් විසින්ම ඇති කරනා දෙයක්. வைரஸ் என்று சொல்வது மனிதர்களாலே உருவாக்கப்படுகிறதான ஒன்று. ඒ වගේම அதே போலவே සුභාධර්මයේ විසින් ඇතිවෙනා වෛරස් තිබෙනවා. இயற்கையின் மூலமாய் உண்டாகிறதான வைரஸ் உண்டு. දෙකම එකට ක්‍රියා කරන්න යනවා. ரெண்டும் ஒன்றாய் கிரியை செய்ய போகிறது. එක පැත්තක් ஒரு பக்கம் මනුෂ්‍යයන් විසින් ඇති කරපු වෛරස් එකක් බෝ වෙනවා. மனிதனால் உண்டாக்கப்பட்டதான ஒரு வைரஸ் பரவும். තව පැත්තක් இன்னொரு பக்கம் එක වෛරස් එකක් ඇති කරන්න උත්සාහ කරපු වෙලාවේදී ஒரு வைரஸை உருவாக்க முயற்சித்த பொழுது ඒ තුලින් තව වෛරස් එකක් බෝ වෙනවා. அதன் மூலமாய் இன்னொரு வைரஸ் பரவும். ඒක කෙලින්ම බලපාන්නේ මොලේට. அது உடனடியாக அது பாதிப்பை உண்டு பண்ணும் மூளையை. බොහෝ කුඩා දරුවන් මැරෙයි. அநேக சிறிய குழந்தைகள் மரித்து කුඩා போவார்கள். දරුවන්ට ඒ වෛරස් එක ඇති වුණොත් ඕන්න බේරන්න බෑ. சிறிய குழந்தைகளுக்கு அந்த வைரஸ் தாக்கும் பொழுது அவர்களை காப்பாற்ற முடியாமல் போகும். ඔබ හැමෝටම මතක ඇති ඔය කොරෝනා කියන. உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் இந்த கொரோனாவை குறித்து. ඇයි පාස් කොරෝනා ගැන දවස් කිව්වේ නැද්ද? ஏன் பாஸ்டர் கொரோனாவை குறித்து ஆண்டவர் ඇයි பேசவில்லையா? උන්වහන්සේ කිව්වේ නැත්තේ? ஏன் ஆண்டவர் பேசவில்லை? උන්වහන්සේ ඊට කලින් අනාවැකි කීපයක් උන්වහන්සේ කතා කළා. ஆண்டவர் அதற்கு முன்பதாய் அநேக தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் பேசினார். මිනිස්සු ගණන් ගත්තේ නැහැ. ஜனங்கள் அதற்கு பொருட்படுத்தவில்லை. හේතුව ඊට කලින් එහෙම දෙයක් වෙලා නැති නිසා. காரணம் அதுக்கு முன்பதாய் அப்படிப்பட்டதான ஒன்று நடக்காதது නමුත් நிமித்தம். දැන් ඔබට දන්නවා ඒකේ බරපතල තත්ත්වය කුමක්ද? ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியும் அதனுடைய பயங்கரம் என்னென்று சொல்ல உங்களுக்கு தெரியும். රටවල් කීපයක් ඒ වෛරස් එකට අසු වෙනවා. பல நாடுகள் அந்த வைரஸில் பாதிக்கப்படும். விசேஷமாய் இந்தியா தேசம். ඒ නිසා අපි යාඥා කරමු. அதனால் நாங்கள் ஜெபிப்போம். Jesus Delivers Ministries. Feel the presence of God.